வணக்கம் மக்களே, வெல்கம் பேக் டு Deena's கிச்சன். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு குக்கிங் பார்த்துருக்கோம். அதாவது என்ன கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் அந்த ரெசிபி சொல்லிடுறானே, டொமேட்டோ புலாவ். இந்த டொமேட்டோ புலாவோட கொஞ்சம் வெந்தயக்கீரைலாம் போட்டு ஒரு அல்டிமேட்டான செய்ய பண்ணியிருக்கோம். நம்ம வீட்டில் எப்பவும் அடுப்பில் பண்ணுவோம்ல, ஆனால் இன்றைக்கி இந்த அடுப்பே இல்லாமல், அதாவது ஸ்டவ்வே இல்லாமல் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். என்கிட்ட இருக்க எல்ஜி சார்கோல் ஹெல்த்தி மைக்ரோவன் வச்சு தான் இன்றைக்கி பண்ணுறோம். நிறைய பேர் வீட்டில் மைக்ரோவனில் வச்சு குக் பண்ணும்போது நிறைய பேருக்கு பக்கமும் தெரியாது. ஆனால் இந்த மெத்தடில் பண்ணும்போதோ அதே டைமில் இந்த ஹெல்த்தி மைக்ரோவனை வச்சு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ப்ராப்பராக அந்த அரிசிலாம் உதிரியாக சூப்பராக வரும். இதில் நிறைய ஆப்ஷன்லாம் இருக்குது, நீங்கள் வீடியோவில் பாருங்கள். இப்போ இந்த ரெசிபி தேவையான பொருட்கள் பார்த்தலாமா? டொமேட்டோ மேத்தி ரைஸ் தேவையான பொருட்கள்: பாஸ்மதி ரைஸ் 200 கிராம், கஸ்தூரி மேத்தி 3 டேபிள் ஸ்பூன், அதாவது காய்ந்த வெந்தய இலை, பெரிய வெங்காயம் 2 நம்பர், பெரிய சைஸ் தக்காளி 2 நம்பர், பச்சை மிளகாய் 4 to 5 நம்பர், முழு கரம் மசாலா தாளிப்புக்கு தேவையான அளவு, சீரகம் 1/2 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன், மஞ்சள்தூள் 1/4 டீஸ்பூன், சில்லி பவுடர் 1/2 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, ஆயில் குக் பண்ணுறதுக்கு தேவையான அளவு, நெய் 2 டேபிள் ஸ்பூன். இதுங்க டொமேட்டோ மேத்தி ரைஸுக்கு தேவையான பொருட்கள். இன்றைக்கி நம்ம ரெசிபி ஃபஸ்ட்டு பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த எல்ஜி சார்கோல் ஹெல்த்தி மைக்ரோவனை பற்றி நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சமைக்க போகலாம். இந்த எல்ஜி அவனில் நீங்கள் மேனுவலாக குக் பண்ணலாம், ஹாட்டாக குக் பண்ணலாம். இதில் இந்த மேனுவல் குக்கிங்கில் பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மைக்ரோவன் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, கிரில் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் கன்வென்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் இந்த 3 ஆப்ஷனில் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணி பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ஆட்டோமேட்டிக் குக்கிங் போனாச்சுன்னா கீழே நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் என்ன கேட்டிங்கன்னா ஹெல்த்தி ஹாட், தந்தூர் கிட்ஸ் டிலைட், diet fry low calories, Indian roti basket, ghee dairy delight, cooking head, steam clean, pasteurized milk, Indian cuisine. இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் ஆட்டோமேட்டிக் செட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பிறகு கீழே பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் டைமிங் முன்ன பின்ன நீங்கள் செட் பண்ணிச்சிங்கன்னா அந்த டைமில் கரெக்டாக ஏற்றம் இறக்க நீங்கள் செட் பண்ணிவிட்டு இதுக்கு பிறகு ஸ்டாப் கிளியர் ஸ்டார்ட் பட்டன் இருக்குது. இதில் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி விடலாம். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறீங்கன்னா அந்த ரெஸ்டாரண்ட்டில் சூப், ஸ்டார்டர்ஸ், மெயின் கோர்ஸ், டெசர்ட் இந்த மாதிரி நல்லா சாப்பிடுவீங்களே, இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் நீங்கள் இந்த மைக்ரோவன்லேயே நீங்கள் குக் பண்ணி சமைக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்கிறது தான் இந்த எல்ஜி சார்கோல் ஹெல்த்தி மைக்ரோவன். இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். நம்மக்கிட்ட இருக்க இந்த வெந்தய இலை, அதாவது காஞ்ச வெந்தய இலை, இந்த ப்ரிப்பரேஷனுக்கு ஃப்ரெஷ்ஷான இலையும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாதவங்க இந்த மாதிரி காஞ்ச இலையை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம் கேட்டிங்கன்னா, நான் சொன்ன குவான்டிட்டியை அப்படியே தண்ணியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறோம் கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த வெந்தய இலையில் மண் இருக்கும், அது கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு அடுத்த ஸ்டேஜ் பண்ணணும். அதனால தான் இந்த மாதிரி தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நல்லா புளிஞ்சிருக்கேன். புளிஞ்சி இந்த மாதிரி உதிரியை எடுத்து வச்சுக்கிறோம். பார்த்தீங்களா, இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம எப்படி சமைக்க போகிறது பார்ப்போம் இந்த அவனில். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த மாதிரி ஒரு பெரிய கிளாஸ் பவுல் எடுத்துக்கங்க. மைக்ரோவனில் வச்சு குக் பண்ணுறதுக்காக கிளாஸ் பவுல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கிளாஸ் பவுல் தான் யூஸ் பண்ணணும். ரெகுலராக யூஸ் பண்ணுற கிளாஸ் பவுல் வேண்டாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, சமைக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிருக்கோம். இதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் போடுறோம். நம்ம நார்மலாக அடுப்பில் வச்சு குக் பண்ணும்போது அந்த எண்ணெய் நெய்யெல்லாம் சூடான பிறகு தாளிப்பு போடும். ஆனால் இந்த இடத்துல அப்படி பண்ண போகிறது இல்லை. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அவலில் வச்சு செட் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ண போகிறோம். அதனால் நெய் போட்டிருக்கேன்ல, இதுக்கப்புறம் சீரகம் போட்டிருக்கோம், முழு கரம் மசாலா, பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் ஒன்றா போட்ட பிறகு பொடிசாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க இந்த வெங்காயத்தை போட்டிருக்கோம். அதாவது 1/2 கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன். எப்படி நீங்கள் வீட்டில் பிரியாணிக்கு பச்சடி கட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். இதுக்கு பிறகு காரத்துக்காக பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். இந்த பச்சை மிளகாய், வெங்காயம், சீரகம், பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறேங்க. சில பச்சை மிளகாய் ரொம்ப காரமாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் 1-2 கம்மியாக போட்டுக்கலாம், ஒன்றும் தவறு எதுவுமே இல்லை.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோமா. இப்போ நம்மக்கிட்ட இருக்க எல்ஜி சார்கோல் ஹெல்த்தி மைக்ரோனில் ஹார்ட் ஃப்ரெண்ட்லி ரெசிபி, இதில் தான் நான் டொமேட்டோ ரெசிபி பண்ணுற சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா ஹாட் குக் ஆப்ஷனில் ஹெல்த்தி ஹாட் ரெசிபி பட்டனை கிளிக் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி HH14 என்ற கோடை செட் பண்ணுறேன். இதுதான் டொமேட்டோ மேத்தி ரைஸுக்கான கோடு. இது மாதிரி ஒவ்வொரு ஆப்ஷன்லேயும் நிறைய ரெசிபி இருக்குது. நீங்கள் விருப்பப்பட்ட மெனுவை சூஸ் பண்ணி ஆட்டோ குக்கில் பண்ணலாம். அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் கேட்டிங்கன்னா, ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த வெங்காயம், சீரகம், எண்ணெய்லாம் இருக்குல்ல, இதை அப்படியே இந்த அவன் உள்ள வைக்கிறோம். கரெக்டாக செட் பண்ணி வச்சுருக்க இந்த அவனில் 17 நிமிஷம் காட்டுதா. இதில் 3 நிமிஷம் கழித்து 14 நிமிஷத்தில் திருப்பி ஓப்பன் பண்ணுறோம். எதுக்காக இப்படி ஓப்பன் பண்ணுறோம் கேட்டிங்கன்னா, அந்த வெங்காயம்லாம் எந்த அளவுக்கு குக் பண்ணியிருக்குன்னு சொல்லி காமிக்கிற பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த வெங்காயம் லைட்டாக வதங்கியிருக்கா. நீங்கள் நார்மலாக அடுப்பில் பண்ணுற மாதிரியே இருக்கா. இந்த வெங்காயம் கரெக்டாக 30 to 40% அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி முடித்த பிறகு தக்காளியை கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கு பிறகு மஞ்சத்தூள், சில்லி பவுடர், உப்பு, கொத்தமல்லி போட்டிருக்கோம். இதெல்லாம் போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி திருப்பி நம்ம குக் பண்ண போகிறோம். இந்த அவனில் குக் பண்ணும்போது 3 ஸ்டேஜாக குக் பண்ணியிருக்கோம். டோட்டலாக 17 நிமிஷத்தில் ஃபஸ்ட்டு 3 நிமிஷம் வந்து வெங்காயம் வதக்கியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த தக்காளி குக் பண்ண போகிறோம். அதாவது இந்த மசாலாவோட சேர்த்து குக் பண்ணுறதுக்கு இன்னும் 2 நிமிஷம் டைம் எடுக்கும். இப்போது ஸ்டார்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன். கரெக்டாக 2 நிமிஷம் கழிச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த வெங்காயம், தக்காளி, மசாலா நல்லா வெந்திருக்கும். பார்த்தீங்களா, இந்த வெங்காயம் தக்காளி லைட்டாக வதங்கியிருக்கா. இந்த மாதிரி தான் கரெக்டாக வந்துடணும். இதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணுறோன்னா, ரொம்ப ஈஸி. ஏற்கனவே ஊற வச்ச அந்த பாஸ்மதி ரைஸை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குக் பண்ண போகிறோம். இந்த அரிசியை எப்போ ஊற வைக்கணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கணும். இந்த ஊற வைக்கும் போது எப்படி மெஷர் பண்ணுறீங்க, தண்ணியோட அளவு எப்படி கேட்டிங்கன்னா, இந்த மைக்ரோனில் குக் பண்ணுறதுக்கு 1 கப் அரிசி போட்டிங்கன்னா 1.25 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ரொம்ப ஈஸி. நீங்கள் என்ன மெஷர்மெண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் அரிசியை வந்து கிலோ கணக்கில் எடுத்தாலும் ஒரு பாத்திரத்தில் போடுங்க. அந்த பாத்திரத்தில் போட்ட பிறகு அதுலேருந்து 1.25 அளவுக்கு தண்ணி வச்சு எடுத்திங்கன்னா போதும். இப்போ இந்த அரிசி, இந்த மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்குமா. அதுக்கு பிறகு ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த வெந்தய இலை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். வெந்தய இலை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு திருப்பி இந்த அவனில் வச்சு குக் பண்ண ஆரம்பிக்கிறோம். மீதி உள்ள டைமை ப்ராப்பராக குக் பண்ணி எடுத்தீங்கன்னா இந்த புலாவ் ரெடி. பார்த்தீங்களா, ரெடி ஆயிடுச்சு. டொமேட்டோ மேத்தி ரைஸ் எப்படி பண்ணுறது இப்போ எல்லாருக்கும் ஈஸியாக செஞ்சுருக்கோம். ரொம்ப ஒரு ஈஸியான ஸ்டைலில் இந்த அவனில் குக் பண்ணுறது பற்றி சொல்லி கொடுத்துருக்கோம். பிறகு கடைசியாக கொஞ்சம் நெய் போட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா அந்த அரிசி நல்லா உதிரியாக பாஸ்மதி ரைஸ் நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கும். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ரெசிபிலாம் வீட்டில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம காமிச்சிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். என்ன மக்களே, எல்ஜி சார்கோல் ஹெல்த்தி மைக்ரோன் வச்சு எப்படி ஒரு ஈஸியான ஸ்டைலில் இந்த ரைஸ் ப்ரிப்பரேஷன் கம்ப்ளீட் பண்ணி பார்த்தீங்களே, நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ண முடியும். அந்தளவுக்கு ஒரு ஈஸியான ரெசிபி தான். நான் சொன்ன மாதிரி அந்த வெந்தயக்கீரைலாம் போட்டு அந்த மசாலா போட்டு எந்த டைமில் கரெக்டாக பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு காம்ப்ளிகேட்லாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப சிம்பிளான ஸ்டைலில் சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு அருமையான ரெசிபி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், see you, bye, take care.